இப்போ நான் இந்த இன்பில்ட் மொபைல் ஆனில் இருக்க மொபைலை தண்ணியில் போட போகிறேன். பாருங்கள், போட்டால் என்ன நடக்குதுன்றது தான் இந்த வீடியோ. எடுத்தாச்சு, ஓகேங்களா? வெல்கம் டு தமிழ் கம்ப்யூட்டர்ஸ் அண்ட் மொபைல்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு செல்ஃபோனை தண்ணியில் போட்டிங்க இல்லை தவறி விழுந்துருச்சுன்னா அதை என்ன பண்ணலான்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லா ஃபோனுமே நல்ல ஒர்க் ஆகிற ஃபோனு, எதுவும் நான் ஒர்க்கிங் கிடையாது. இன்பில்ட் பேட்டரி இருக்கிற ஃபோன்னா என்ன பண்ணணும், இன்பில்ட் பேட்டரி இல்லாத ஃபோன்னா என்ன பண்ணணும், டச் ஃபோன்னா என்ன பண்ணணுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளுக்கு தேவையான டூல் என்ன டூல்னா, ஒரு சிம் ரிமூவர், இது எல்லா செல்லுலேயும் பின்னாடி இருக்கும். ஒரு ப்ரஷ்ஷு, ஒரு ஸ்டாரு. ஒரு வேளை இது எதுவும் இல்லை என்கிட்ட அப்படின்னாலும் கவலை கிடையாது. அப்படி இல்லைனா என்ன பண்ணணுன்றதையும் நம்ம பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு தனி ஒரு கீபேட் மொபைல். இந்த கீபேட் மொபைல் பார்த்துக்கோங்க. கீபேட் மொபைல், இந்த மொபைலை தண்ணியில் போடுறோம். இப்போ ஒரு கீபேட் மொபைல் தண்ணியில் ஊந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. விழுந்துருச்சு. நீங்கள் என்ன பண்ணணும்னா, எடுத்தோடனே எடுத்தோடனே அதோட பேட்டரியை நீங்கள் ரிமூவ் பண்ணிடணும். அதான் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நீங்கள் பேட்டரியை ரிமூவ் பண்ணி இப்படி வச்சுட்டிங்கன்னா அது கிட்டத்தட்ட ஒரு 2 டேஸ்க்குள்ளே அதுவே காஞ்சிரும். நீங்கள் அதை விட்டுட்டு நான் அடுப்பு மேலே வைக்கிறேன், லைட்டு கிட்ட வைக்கிறேன், அதெல்லாம் வச்சிங்கன்னா உள்ளகிற ஐசியில் ஃபங்கிள்ஸ் வந்துடும், சார்ஜிங் கனெக்டில் ஃபங்கிள்ஸ் வந்துடும். இல்லை எனக்கு டெஃபினிஷனு எனக்கு வேணும், சீக்கிரம் அது வேணும் அப்படின்னா பேட்டரி ரிமூவ் பண்ணிவிட்டு, உழுந்த உடனே எடுத்து பேட்டரி ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் கிட்ட இருக்க சர்வீஸ் கடையில் கொடுத்தா மட்டும் போதும். இல்லை நானே சரி பண்ணணுன்னா கழட்டி தனித்தனியாக நீங்கள் ஒரு 2 ஹவர்ஸ் இல்லை 3 ஹவர்ஸ் மிதமான வெயிலில் காய வச்சா மட்டும் போதும். அதை விட்டு நான் அடுப்பு அணையில் வைக்கிறேன், அதில் வைக்கிறேன், இதில் வைக்கிறேன், அதை ஃபோனை வீணாக்க ட்ரை பண்ணாதீங்க சார். அதில் கிட்ட சர்வீஸ் சென்டர் இருந்தால் கொடுத்துருங்க. அப்படி இல்லைனா இது மாதிரி கழட்டி ஒரு 2 ஹவர்ஸ் வச்சுருங்க. இது ஒரு சிறந்த வழி கீபேடு மொபைலுக்கு. ஒருவேளை நீங்கள் ஸ்டார் வச்சுருந்தீங்கன்னா ஸ்டாரை கழட்டி, ஸ்டார் வச்சுருக்கும் பட்சத்தில் நீங்கள் கழட்டுங்க. உங்களுக்கு லேட் ஆகும், வீடியோ ரொம்ப நேரம் ஓடுந்தாலும் நான் ஸ்டாரை கழட்டி வச்சுருக்கேன். இது மாதிரி கழட்டிக்கோங்க. சீக்கிரம் நான் யூஸ் பண்ணோம், நான் கடைக்கு எடுத்து போகலாம். அதில் ஒரு 4 ஸ்க்ரூ இருக்கும், அதை மட்டும் கரெக்டாக கழட்டிக்கோங்க. எல்லா கீபேட் மொபைலும் இருக்கும். வீட்டு தனித்தனியாகவே எடுத்துடலாம் எல்லா கீபேட் மொபைலையும். இது மாதிரி ஈஸியாக கொஞ்சம் பொறுமையாக ட்ரை பண்ணுங்கள். ப்ரஷ்ஷை ஹெட்டிலேருந்து கீழே வரைக்கும் க்ளீன் பண்ணிக்கினே வாங்க. அவ்வளோதான். இதை ஒரு ½ hour அப்படியே எட்ட வச்சுட்டு, ஒரு ½ hour எட்ட வச்சுட்டு நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். இது சாதா கீபேடு மொபைலுக்கான ஒரு செட்டிங்கு. அடுத்தது ஒரு டச் மொபைலை பார்ப்போம். இது ஒரு டச் ஃபோன், சாம்சங் தெரியும் உங்களுக்கு. சேம் ப்ராசஸ் தான் இருக்கும். நீங்கள் கழட்டு, ஆனால் என்ன ஒன்று, கீபேடை கழட்டலாம், டச் ஃபோனை கழட்டாதீங்க. கீழே உந்தோடனே கழட்டி பேட்ரி தனியாக ரிமூவ் பண்ணுறங்க. கட்டாயம் பேட்ரி தனியாக ரிமூவ் பண்ணுறங்க. பேட்ரி தனியாக, மொபைல் தனியாக எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடுங்க. தண்ணியில் ஊந்த உடனே ரிமூவ் பண்ணிவிட்டு, டச்சு ஃபோனை பொறுத்த வரைக்கும் கிட்ட இருக்க சர்வீஸ் சென்டரில் கொடுத்து ரொம்ப நல்லது. அப்படி இல்லைனா, உங்களால் கொடுக்க முடியல, என்கிட்ட காசு இல்லைனா, இது மாதிரி ஒரு காட்டன் துணி ஒன்று எடுத்துக்கோங்க. தண்ணியில் ஊந்தோடனே ரிமூவ் பண்ணதை எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி வச்சு சுற்றிக்கோங்க. இது மாதிரி நல்லா பேட்ரி தனியாக, இது தனியாக எல்லாத்தையும் சுற்றிக்கோங்க. சுற்றி வீட்டில் அரிசி இருந்தால் அரிசி இது உள்ள வச்சுருங்க. ஒரு 2 days 3 days எடுக்காதீங்க, இது வெளியே எடுக்காதீங்க. அதுக்கப்புறம் எடுத்து யூஸ் பண்ணால் கன்ஃபார்ம் 100% எந்த ப்ராப்ளம் இல்லாமல் யூஸ் ஆகும். இது கண்டிப்பாக டெக்னிக்கலாக நாங்கள் செஞ்சே பார்த்துருக்கோம். அப்படி உங்களுக்கு உடனே வேணுன்ற பட்சத்தில் இதை தண்ணியில் வந்தோடனே தயவு செஞ்சு பேட்டரி மட்டும் ரிமூவ் பண்ணுறேங்க. அதான் முக்கியமான விஷயம், ஷார்ட் ஆகாது. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இன்பில்ட் மொபைல், இன்பில்ட் பேட்ரி மொபைல். இது இன்பில்ட் பேட்ரி, ஒரு ஆனில் இருக்க பேட்ரி, ஒரு ஆனில் இருக்க மொபைல். இதை இப்போ தண்ணியில் ஊந்துச்சுன்னா என்ன பண்ணலான்றதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதான் இப்போ நிறைய பேர் யூஸ் பண்ணுற மொபைல், இந்த இன்பில்ட் மொபைல். இதை பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். இப்போ நான் இந்த இன்பில்ட் மொபைல் ஆனில் இருக்க மொபைலை தண்ணியில் போட போகிறேன். பாருங்கள், போட்டால் என்ன நடக்குதுன்றது தான் இந்த வீடியோ. எடுத்தாச்சு, ஓகேங்களா? என்ன பண்ணணும்னா, தண்ணியில் ஊந்தோடனே இன்பில்ட் மொபைலை ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உங்கள் டிஷர்ட்லேயோ ஷர்ட்லேயோ நல்லா துடைக்கணும். ஃப்ரண்ட்டை மட்டும் துடைச்சிட்டு ஐத்தி பிடிச்சி பவர் ஆஃப் பண்ணுறங்க. எடுத்தோடனே பவர் ஆஃப் பண்ணுறங்க தண்ணியில் ஊந்த மொபைலை. ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது அதான். அது எது உள்ளோன்னா தண்ணி போட்டோம், நீங்கள் டிஷர்ட்டில் துடைங்க. தண்ணி இருக்கிறதால ஒழுங்காக டச்சு ஒர்க் ஆகாது அதில். அவ்வளோதான், பவர் ஆஃப் பண்ணிடுங்க. இது மாதிரி பவர் ஆஃப் பண்ணுறங்க ஃபஸ்ட்டு. தண்ணி பவர் ஆஃப் பண்ணிவிட்டு
மொபைலை எந்த பக்கம்லாம் ஹோல்ஸ் இருக்குன்னு பாருங்கள். இந்த பக்கம் ஹோல்ஸ் இருக்குது, இந்த பக்கம் 2-3 வாட்டி உதறுங்க. நல்லா இந்த பக்கம் ஹோல்ஸ் இருக்குது, அங்கே 2-3 வாட்டி உதறுங்க. எந்த பக்கம் ஹோல்ஸ் இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் பேக்கில் வந்து பேனலில் கைட்டை ட்ரை பண்ணாதீங்க. தண்ணியில் இந்த ஃபோனை கைட்டும் போது பின்னாடி வந்து ஃபிங்கர் பிரிண்ட்டோட சென்சாரு இல்லை ஃப்ரண்ட்டில் வந்து சிசி சென்சார் எல்லாம் இருக்கும், அதனால் அது உடஞ்சிக்கும். நீங்கள் கைட்டை ட்ரை பண்ணாதீங்க. தண்ணியில் உந்தால் எமர்ஜென்சியாக ஃபஸ்ட்டு பேஸாக என்ன பண்ணலான்றது தான் இந்த வீடியோ. அடுத்தது என்ன பண்ணுறீங்க, சிம் ட்ரேவை லாக் எடுத்துகிட்டு சிம் ட்ரேவை எடுத்து ரிமூவ் பண்ணுறங்க. உங்கள் சிம் மெமரியை எஜெக்ட் பண்ணுறங்க. இது முற்றிலும் ஒரு ஆன்லைன் இந்த ஃபோனு. யாரும் ஃபேக்கு அப்படி இப்படின்னு கமெண்ட் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. அப்புறம் ஒரு துணி ஒன்று எடுத்து நல்லா க்ளீன் பண்ணுங்கள். அதை ஃபோனை க்ளீன் பண்ணுங்கள். அந்த சிம் ட்ரே வேண்டாம், எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட ப்ரஷ் இருந்தால், ஒரு வேளை உங்கள் வீட்டில் ப்ரஷ்ஷு பள்ளியில் இருக்கிற ப்ரஷ்ஷு டூத் ப்ரஷ் இருந்தால் இது பாருங்கள், அந்த சார்ஜ் போடுற இதை மட்டும் இப்படி தலைகீழ வச்சு, இந்த சார்ஜ் வந்து தலைகீழ இருக்கிற மாதிரி, இந்த சிசி வந்து தலைகீழ இருக்கிற மாதிரி இப்படி வச்சு ப்ரஷ்ஷை இப்படி உள்ளே விட்டு க்ளீன் பண்ணுங்கள். அப்புறம் இந்த ஹெட்ஃபோனை க்ளீன் பண்ணுங்கள். க்ளீன் பண்ணிட்டு எக்காந்த ஒன்று ஃபோனை ஆன் பண்ணாதீங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணதோட ஃபோன் இருக்கட்டும். சிம்மும் இதையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு காட்டனில் வச்சு சுற்றிடுங்க. நல்லா சுற்றிடுங்க. இதை சுற்றி ஒரு 1/2 hour அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு ஃபோன் வந்து இது வாட்டர் ப்ரூஃப்லாம் கிடையாது. இது ஒரு டெஸ்கவர் ஃபோனு. இது நார்மலான ஒரு ஃபோன் தான். இது வாட்டர் ப்ரூஃப் கிடையாது. நார்மலாக ஒரு ஃபோனு தான் என்ன ஆகுதுன்றதை பற்றி தான் நம்ம இப்போ பார்த்துக்கிறோம். காட்டனில் வச்சுருங்க. நான் உங்களுக்கு ஒரு 1/2 hour கழிச்சு கண்டிப்பாக அந்த ஃபோனை ஆன் பண்ணி காட்டுறேன். 1/2 hour ஆகிடுச்சு. இப்போ மொபைல் வந்து காட்டன் துணியில் தான் இருந்துச்சு. பாலிஷ் யூஸ் பண்ணாதீங்க, காட்டன் துணியில் தான் நாங்கள் சொன்ன மாதிரியே வச்சுருந்தோம். காட்டன் துணியில் தான் 1/2 hour ஆகிடுச்சு. வேறு எந்த இதுவும் நாங்கள் பண்ணலை. அதேமாரி இன்னொரு விஷயம் சொல்கிறத கேளுங்க. சம் மொபைல் வந்து தண்ணியில் வந்து ஆன் பண்ணும்போது உள்ள டிஸ்பிளேவில் வந்து ஒரு 2 hours 3 hours நீங்கள் காட்டன் துணியில் வச்சு ஆன் பண்ணிங்கன்னா டிஸ்பிளேவில் வாட்டர் இருக்குமா தெரியும். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தண்ணியில் ஊந்துச்சுன்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணுறங்க. பேட்ரி ரிமூவ் பண்ணுற மொபைலாக இருந்தால் பேட்ரி ரிமூவ் பண்ணுறங்க. ரிமூவ் பண்ணி அருகில் இருக்கிற கடையில் கொடுக்க முடியாத பட்சத்தில் நான் என்ன பண்ணணுன்றதை பற்றி தான் நான் பேசியிருக்கேன். இது 100% ரெடி ஆகுன்றது நாங்கள் செஞ்சு பார்த்துருவோம், ரெடி ஆகுது. ஆனால் மொபைலுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடலாம். இதை ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து முதல் உதவி, நம்மளுக்கு எப்படி மனுஷனுக்கு முதல் உதவியோ அதேமாரி மொபைலுக்கு வந்து தண்ணியில் ஊந்தோடனே என்ன பண்ணணும்னா, எடுத்த உடனே அது ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாதுன்னா எடுத்த உடனே நீங்கள் பேட்டரி ரிமூவ் பண்ணிக்கணும். அப்படி பேட்டரி கைட்ட முடியாத ஃபோனாக இருந்தால் நீங்கள் வந்து சிம் ட்ரே எஜெக்ட் பண்ணிட்டு கட்டாயம் ஃபஸ்ட்டு ஏற்றோடனே இங்கே வாட்டர் இருக்கும்போது டச்சு ஒர்க் ஆகாது. ஆனால் எடுத்து உங்கள் டிஷர்ட்டில் நல்லா க்ளீன் பண்ணிட்டு சைடு பட்டன் ஆகிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிடணும் 100%. அதுக்கப்புறம் ஆன் பண்ணக்கூடாது. நீங்கள் அருகில் இருக்கிற கடையில் கொடுக்கலாம். அப்படி என்னால் கொடுக்க முடியல, என்கிட்ட பணம் இல்லை வந்து என்கிட்ட மெயின்டெனன்ஸ் சார்ஜ் பண்ணுற அளவுக்கு டைம் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்ல விரும்புகிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ. என்ன பண்ணணும்னா அதான் சொன்ன மாதிரியே நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஏற்றோடனே சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு காட்டன் துணியில் சுற்றி வச்சுட்டு ஒரு 3 hours உங்களுக்கு மொபைல் ரேட்டை பொறுத்து நீங்கள் ஒரு 5 hours 6 hours கூட வச்சுக்கலாம். அது உங்களோட திறமை. வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் ஆன் பண்ணால் கண்டிப்பாக ஆன் ஆகும். ஆனால் டிஸ்பிளேவில் வந்து வாட்டர் லாக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது. அப்படி வாட்டர் தெரிஞ்சால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. யூஸ் பண்ண போயிடும். உங்களுக்கு நான் ஃபோனை ஆன் பண்ணி காட்டுறேன். அந்த தண்ணியில் போட்ட ஃபோனை பாருங்கள், ஆன் ஆகுது. எந்த ப்ராப்ளம் வராது. நீங்கள் இது போன்ற தகவல்களையும் இது போன்ற டிப்ஸையும் தெரிஞ்சுக்கொள்ள தயவு செஞ்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் சிம்மில் தட்டி விடுங்க. நாங்கள் அனுப்புகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நாங்கள் வந்து இது ஃபேக்காக வீடியோ போடுறதுக்கு சான்ஸே இல்லை. நாங்கள் போட மாட்டோம். உங்கள் டைமை நாங்கள் வேஸ்ட் பண்ண மாட்டோம். எக்காரணத்தை கொண்டோம் எல்லாத்தையுமே ப்ராக்டிக்கலாக செஞ்சு காட்டுவோம். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லி காட்டுவோம். தமிழ்லேயே சொல்லுவோம். தயவு செஞ்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காமல் அந்த பெல் சிம்மில் தட்டி விடுங்க. சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.